உங்களுக்கு எந்த பிரச்சனை தலைக்கு மேலே பிரச்சனை இருந்தாலும் சரி, பிரச்சனையே உங்கள சுற்றி சுற்றி இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சிறப்பான தீர்வு அப்படின்னா, உங்களுடைய கர்ணநாதன் வழிபாடு தான். நீங்க என்ன கர்ணத்தில பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. அந்த கர்ணநாதன் வழிபாட்டை, அந்த கர்ணநாதனுக்குரிய விலங்கை, கர்ணநாதனுக்குரிய மந்திரத்தை அனைத்து வகையிலும் நீங்கள் பயன்படுத்தத் தொடங்கிவிட்டால், கர்ணநாதன் உங்களுக்கு மிகப்பெரிய கேடயமாக இருந்து உங்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்குவார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க கருணாநாதனை வழிபட்டாலும் சரி, வழிபடாட்டியும் சரி, உங்கள காப்பாத்துறது தான் அவருடைய வேலை. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? அந்த கருணாநாதனை கைதொழுதால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில சகல விதமான முன்னேற்றங்களும் ஏற்படும். உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து, உங்களை காப்பாத்துவது மட்டுமே கருணாநாதன் வேலை. எனவே இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள்.